கேமர்ஸ், வெல்கம் பேக் டு another நியூ வீடியோ. இந்த வீடியோ அதை பற்றி பார்க்கணும். நேற்று பார்த்து அதே கண்டினியூஸ் தான் பார்க்கலாம். மறக்காமல் அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. என்னன்னா வெறுப்பு தான் நினச்சிருப்பேன். அது என்ன எல்லாத்தையும் குறைச்சி ரேங்க் குறைச்சி என்ன ப்ரெஷர் ஏற்றி விட்ருவானுங்க. ஓகே, இந்த மேட்ச் அதை அடித்தாவது கொஞ்சம் ரேங்க் ஏற்றிட்டு அப்புறமாட்டுக்கா கொஞ்சம் வெறுப்பு ஏற்றலாம். அவங்க கண்ணு முன்னாடி அப்படியே ஓடலாம். என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் அடிக்கலாம் ஃபஸ்ட்டு இருங்க. என்ன எனக்கு MP40 இன்னொரு புல்லட் எடுத்துக்கடா. ஓகே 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 என்ன பண்ண போகிறோம்? கன்று மாற்றிடலாம். இதுவும் ஓகே. இங்கே வந்தால் ஏதோ கீழே எவனோ இருக்கிற மாதிரி இருக்கானே. எவனா டேய், எவனா வெளியே வாங்கடா. ஆட்டா பாவி டேய், ஏன்டா ரேங்க் குறைகிறா. 31 மைனஸ். டேய் ஏன்டா டைமண்ட்லேருந்து இப்படியாடா சரி இதுங்கடா டேய். இது வேறு சுற்றுது. ரெக்கார்டாகுது. ஓகே ஓடு MP40 வச்சு சேர வாங்கடா டேய். ஐத்தி பிடிக்கிறவா. ஐத்துறா எங்கடா போடுறான்? எந்த டேமேஜ் வாங்கிட்டு டேய் லெஃப்ட்டில் வர மாதிரி எங்கடா போனேன்? ஹேக்கரடா நீ இந்த வேகம் ஓடுற. அவனை சுற்றி பார்ப்பேன், எங்கே இருக்கானே தெரியலையே. எங்கடா போனேன்? இப்போ தான்டா கண்முன்னாடி இவ்வளோ டேமேஜ் அடி வாங்கின்னு போனேன். எங்கே போனேன்னு தெரில. டே கீழே வரலாம். இங்கே ஒரு நாள் கை போல் சிக்கிக்குது. போடு செம்மடி கில்லு ஹெட்டு போல். சரி ஓகே, இவங்கள்ட்ட வந்து அந்த இதுவும் கூட திரும்ப போயிடலாம். அது ஜூஸா ஞாபகம் அது பேர். ஓகே, ஒரு மெடிக்கெட்டு. எங்கடா போனீங்க டேய்? அவனை ஃபஸ்ட்டு அடிச்சு நான் அவனை அடிக்கணும்டா டேய். இந்த வாட்டி ரேங்க் புஷ் பண்ணுறான். வாங்கடா. ஃபஸ்ட்டு ஹெல்மெண்ட் ஓரளவுக்கு பரவாயில்ல. வாங்கண்ணா. மெடிக்கெட் போ. எங்கே போனேன்? எங்கடா இருக்கேன்? ஆளக்கணுமே ஐயா. இதோ இருக்கும். பார்த்துட்டேன். ஓகே, அப்படியே முன்னாடி போட. அப்படியே போ. சேர இது போல தாங்க முடியல. அங்கே தான் உட்காந்து போடு க்ளோவில் எடுத்தா முக்கியம். க்ளோவில் தான் போட்டுருக்கலாம். ஒரு க்ளோவில் அங்கேயே போட்டேன். சரி இந்தா லைக் வாங்கிக்கோ. பேக் வந்துடலாம். ஒரு இது குறையாது 13 பரவாயில்ல. ஏதோ இது வந்துச்சு. டேய் இந்த ட்ரெஸ்ஸு தானே முடியல. ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ்ஸை மாற்றுவோம்டா. எந்த ட்ரெஸ் பண்ணலாம்? ஜோட்டா கேரக்டருக்கு லைட் பாஸ் ட்ரெஸ் போட்டுடலாம். போடு அந்த கம்மல் வச்சுருந்தேன். அந்த ட்ரெஸ் போடு. வேறு லெவல். இந்த ட்ரெஸ் போடாது நல்லா அடிக்கிறானா? நல்லா அடிக்கணும். என்ன பெண்ணு இந்த மண்டே ஆடுது. போடு ஸ்டெப்பாக போடு. நல்லா அடிக்கணும். இப்போ மூணு ஸ்டெப்பு. பெண் குயின் அடிக்கமானு சொல்லிச்சு. படிக்கிற அதுக்காக வாடி. எங்கே சுற்றுங்க இதே. இங்கே தான் வந்து நம்ம குடிச்சு போய் பின்னாடி படுறான். வெள்ளை சட்டை போடு. இது கவரத்துறேன். லீச்சை போட்டேன். இப்போ எகிரி ஒரு அடி பார்த்து செம வந்து பாருங்கள் பேர் ஹெட் ஷாட். லைஃப் சுற்றிடலாம். மோசமான ஏரியாவுக்கு இது பிரேசிலில் 2 பிளாக் ஹவுஸ் எங்கே ஒன்றா இருப்பானு சொல்ல முடியாது. இங்கே வந்து பார்த்தா ஒரு பேக்கை பார்த்தேன் அங்கே நின்றுருக்கு. போடு 8 வச்சேன் பாருங்க. தொடர்ந்து 2 வச்சா போடு அடி. சரியான நட்டு பையனுக்கு பல்ப் வாங்கிட்டான். ரிமோட்டை ஓடு. வேறு லெவல். அப்படியே இங்கே வந்தால் என்னென்னா பாம்பு வீசிட்டுருக்காங்க. டேய் ஏன்டா பாரு குழக்கம் அடி அவனுக்கு. எங்கடா போனீங்க? எனக்கு வர செம்ம பையன் வந்து இந்த இடம் வந்தாலும் எங்கே அடி போனீங்களே தெரியாது. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி எந்த வீடும் இல்லை, அதனால் தைரியமாக உட்காந்துருக்கேன். ஓகே, அப்படியே இங்கே வந்தால் எவனும் மேலே தூரம் வந்திருக்கோம். போடு MP40 சரி செம்மடி. ரிச்சார்டு க்ளோவல் போட்டேன். பாட்டியா க்ளோவல் அவனும் போட்டிருக்கான். எகிரி அடி. இல்லைனா அவனே ரசம் வச்சு என்ன அடிக்கிறாடா? பாவீங்களா இப்படி அடிக்கிறீங்களாடா? ஓசிக்கல எங்கே இருக்கான்னு தெரியலையே. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கான். ஆனால் லூட் அடி தான் பார்த்துட்டு இருந்தேன். அவன் எங்கே இருக்கானே தெரியல. அதுக்கு லாஸ்ட்டாக வீடியோ பார்க்க முடியாது. இது அங்கே இருக்கா மேலேன்ட்டு நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள் கைஸ். ஓகே, வெப்பன்ஸ்லாம் தேவையில்லாத எடுத்து விடலாம். புல்லட் அங்கே இருக்குது, ஆனால் எடுத்துலாம். ஓகே, தேவையானதெல்லாம் எடுத்துட்டோம். ஓகே, எங்கே இருக்கான்? வேறு லெவலில் மேட்ச் போயிட்டுருக்கு. தொடர்ந்து சரி அடி மேட்ச்சு. இப்போயாவது ஏறுமா இந்த மேட்ச் ஆகுது? ஏதாவது நடக்குமா? கமான் கை ஃபுல்லாக இங்கே இருக்கானோ நேக்கில் அடிக்கிறான். அப்படியே ஃபுல்லாக டக்குனு வச்சான். போடு சமாதி கட்டியாடா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகேவா? நல்ல வீடியோவாக வரும். நெக்ஸ்ட் வீடியோ பயங்கரமான வீடியோவாக இருக்க போது நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கே ரிலீஸ் பண்ணணுமா வேணாமா அப்படின்ட்டு நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அது வந்து செம மேட்ச். ஒரு பொண்ணோட ஃப்ரெண்டாக அதுதான் அது. ஓகேவா? அது வந்து பிடிச்சிருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். ஓகேவா? அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் சூர்யாஜ் கேமிங். டாடா பாய்.